ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் க்ரோப்பில் பேக்கில் வளர்ந்துருக்கிற தக்காளி செடி, அப்புறம் மிளகாய் செடி இதையெல்லாம் பிடுங்கி வீட்டு தோட்டத்தில் பக்கத்தில் நட போகிறோம். வாங்க எப்படி நடுறேன்னு பாருங்கள். இப்படி பிடுங்கிட்டேன் செடியை, மண்ணை கிளறி விட்டுட்டு அதில் வச்சு நட்டுட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் விதை போட்டு செடி வளர விட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி பிடுங்கி க்ரோ பேக்கில்